हाई स्टूडेंट्स नम्म वंदुट्टु ज्योग्राफी ले 8th चैप्टर पाथिट्टिरुक्कोम सो स्टेटस ऑफ वुमेन इन इंडिया थ्रू एजेस अंद चैप्टर सो लास्ट क्लास वरिक्कुम एन्न पाथोम्नु पाथीना डिफरेंट एजेस अदावदु एंशियंट पीरियड मिडिवल पीरियड अंड ब्रिटिश पीरियड ले वुमेनोड स्टेटस वंदुट्टु एप्पडी इरुंदुच्चुन्नु सोल्लिट्टु लास्ट क्लास वरिक्कुम पाथिरुक्कोम इन्निक्कु क्लास एन्न पाक्क पोरोम्ना मेजर सोशल इवेंट्स नम्मलोड इंडियन सोसाइटी ले इरुंद मेजर सोशल इवेंट्स एन्नन्नु सोल्लि पाथिरुक्कोम पाक्क पोरोम सो 5 इरुक्कु एन्नन्नु पाथीना फर्स्ट वन इज फीमेल इन्फैंटिसाइड Second one is female feticide. Third one is child marriage. Fourth one is sati. And fifth one is devadasi system. In the 5 major social evils tha iniki class la nama paaka porom. So page number 78 eduthukonga. First evil enna pathina female infanticide. Adhaavadhu pen kulandhigal vandu kondruvaanga la adha vandu female infanticide adha vandu first evil ah kuduthirukanga. Paarenga. Female infanticide was another inhuman practice afflicting the 19th century Indian society. So, Indian society oda 19th century la irundha romba koduramana or inhuman adhaavadhu manitha tanmayatra or seyal da vandu indha female infanticide ngiradhu nammaloada Indian society la 19th century la irundhathu. It was particularly vogue in Rajputana, Punjab and northwestern provinces. So idu vandu particular ah indha female infanticide abdinga vandu particular ah enga irundhuchu nu pathina Rajputana areas adha vandu Rajput rule panna koodiya places adhe mari Punjab and northwestern provinces la northwestern states la ellame vandu indha female infanticide abdingiradhu irundhathu. It was mainly to avoid economic burden. இது எதனாலன்னு பாத்தீங்கன்னா economic burden-அ avoid பண்ணியானா வந்து ஒரு பெண் குழந்தை பிறந்திருச்சு அப்படினா அந்த பெண் குழந்தைக்கு வந்து காது குத்துறதுல ஆரம்பிச்சு அந்த பெண் குழந்தை வந்து மேரேஜ் பண்ணி வைக்கிற வரைக்கும் நிறைய செலவுகள் வந்து இருக்கும். சோ அந்த economic burden-அ வந்து avoid பண்ணனும் அப்படிங்கறதுக்காக தான் அந்த மோட்டிவ் அந்த அததான் மெயினா வெச்சிட்டு இந்த female infanticide அப்படிங்கற ஒரு evil வந்துட்டு நம்ம இந்தியன் சொசைட்டில இருந்தது. Factors such as family pride, the fear of not finding a suitable match for the girl child were some of the major reasons responsible for this practice. So enna factors nu pathina family oda pride adhaavad kudumbathoda gauravam solvaangala adukagavum oru bayam adhaavad andha kulandhukku andha pen kulandhukku vandu oru suitable ana match adhaavad vandu future la vandu oru suitable ana husband-a nammalaala theda mudiyadho kandupidichu andha kulandhukku vandu kalyana panni vekkiradha abdingara vandu rombave kashtamana onna irukku abdingiradhu vandu major reasons in the practice ku vandu indha rendume vandu oru major reason ah irundhathu. Therefore, immediately after the birth, the female infants were being killed. So, அதனால என்ன பண்ணுங்கன்னா குழந்தை பிறந்த அடுத்த நிமிஷமே அந்த குழந்தையை வந்துட்டு கொன்றுவாங்க. அதான் வந்துட்டு female infants எல்லாம் சொல்றாங்க. Therefore, immediately after birth, the female infants were being killed. So, அதனால after immediate-ஆ அந்த birth-க்கு அப்புறம் அந்த female infants வந்துட்டு கொன்றுவாங்க. The company administration in India took steps to ban this practice by passing the Bengal Regulatory Act 11 of 1795, the regulating of 1802 and the Female Infanticide Act of 1870. So and the company British the British rule பண்ணும்போது the company administration வந்துட்டு என்ன பண்ணாங்க அப்படினா இந்த பிராக்டீஸ வந்துட்டு ban பண்ணனும் அப்படிங்கறதுக்காக நிறைய ஸ்டெப்ஸ் எடுத்து இந்த ஆக்ட்ஸ் எல்லாம் பாஸ் பண்ணி இத வந்துட்டு ban பண்ணாங்க அப்படினு சொல்றாங்க. So இத வந்து first evil female infanticide. நெக்ஸ்ட் ஃபீமேல் ஃபீட்டிசைட் அப்படின்னா வந்துட்டு சிசு கொலை அதாவது வந்துட்டு பெண் சிசு கொலைன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்துட்டு அந்த குழந்தை வந்துட்டு சிசுவாக இருக்கும்போதே அது பெண் குழந்தைன்னு தெரிஞ்சு அதை வந்துட்டு கொன்றுவாங்க. ஸோ அதான் வந்துட்டு ஃபீமேல் ஃபீட்டிசைட் அப்படின்னு சொல்லுவாங்க. Female feticide is also an inhuman practice which cut across the caste, creed, class and regional boundaries. So in the female feticide அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு inhuman practice தான். இது ஒரு caste, creed, எந்த caste-ஆ இருந்தாலும் சரி இல்லை எந்த class-ஆ இருந்தாலும் சரி எந்த region-ஆ இருந்தாலும் சரி அந்த எல்லாத்துலேயுமே இந்த female feticide அப்படிங்கிறது இருந்தது. Whether it is female infanticide or female feticide, the prime motive remained the same. அது வந்துட்டு வந்துட்டு ஒரு ஃபீமேல் இன்ஃபேன்டிசைட் ஒரு குழந்தையா இருந்தாலும் சரி இல்லாட்டி ஃபீட்டிசைட் ஒரு சிசுவாக இருந்தாலும் சரி அதோட ப்ரைம் மோட்டிவ் அப்படிங்கிறது வந்துட்டு ஒன்றா தான் இருந்தது. In order to ban the female feticide and sex determination, the central government passed various acts. So in the female feticide ban பண்றதுக்காக central government வந்துட்டு நிறைய acts வந்துட்டு pass பண்ணாங்க அப்படினு சொல்றாங்க. So இதா வந்துட்டு female feticide. Next third one பாத்தீங்க அப்படினா child marriage.
द ப்ராக்டிசஸ் ஆஃப் சைல்டு மேரேஜ் வாஸ் அனதர் சோஷியல் டிஸ்கிரேஸ் ஆஃப் ஃபார் த உமன். ஸோ இந்த சைல்டு மேரேஜோட ப்ராக்டிஸ், இந்த ப்ராக்டிஸ் ஆஃப் சைல்டு மேரேஜ் அப்படிங்கிற வந்துட்டு இன்னொரு சோஷியல் டிஸ்கிரேஸ், அதாவது உமன்ஸ்க்கு வந்துட்டு இன்னொரு சோஷியல் இவிலாக வந்துட்டு இது இருந்தது. In 1846, the minimum marriageable age for a girl was only 10 years. The Native Marriage Act was passed in 1872. It fixed the minimum marriageable age for girls at 14 and boys at 18. So, 1846 la paathinga appadina girls oda minimum marriageable age evlo irukum paathina 10 years. So, andha kuzhandha andha pen vandha andha girl vandha 10 years vandu complete panniyaach appadinaale udane vandu marriage panni vechiruvaanga. So, Native Marriage Act vandu 1872 la vandu pass pannaanga. So, இதுபடி அந்த கேர்ள்ஸுக்கு வந்துட்டு மினிமம் மேரேஜபிள் ஏஜ் வந்துட்டு 14, பாய்ஸுக்கு வந்துட்டு 18 இருந்தது. இன் 1930, த சென்ட்ரல் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி பாஸ்ட் ராய் சஹிப் ஹரிபிலாஸ் சாரதா சைல்டு மேரேஜ் பில், ஃபிக்ஸிங் த மினிமம் மேரேஜபிள் ஏஜ் ஃபார் பாய்ஸ் அட் 18 அண்ட் 14 ஃபார் கேர்ள்ஸ். ஸோ 1913 பார்த்தீங்க அப்படின்னா சென்ட்ரல் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி வந்துட்டு ஒரு மேரேஜ் பில்லை வந்துட்டு பாஸ் பண்ணுறாங்க. அந்த மேரேஜ் பில் பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ராய் சஹிப் ஹார்பிலா சாரதா சைல்டு மேரேஜ் பில் அப்படின்னு. ஸோ இதுபடி மினிமம் மேரேஜபிள் ஏஜ் பாய்ஸ்க்கு கேர்ள்ஸ்க்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பாய்ஸ்க்கு 18, கேர்ள்ஸுக்கு 14 இருந்தது. இட் வாஸ் லேட்டர் அமெண்டட் டு 18 ஃபார் கேர்ள்ஸ் அண்ட் 21 ஃபார் பாய்ஸ் அக்கார்டிங் டு த ஹிந்து மேரேஜ் ஆக்ட் 1995. ஸோ லேட்டர் வந்துட்டு இதை வந்துட்டு அமெண்ட் பண்ணாங்க. ஸோ மினிமம் மேரேஜபிள் ஏஜ் எவ்வளோ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸுக்கு வந்துட்டு 18, பாய்ஸுக்கு வந்துட்டு 21 இருக்கணும்னு சொல்லிட்டு கொண்டு வந்தாங்க. எதுப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹிந்து மேரேஜ் ஆக்ட் படி. இதான் வந்துட்டு தேர்டு ஒன், சாரி சைல்டு மேரேஜ். நெக்ஸ்ட்டு ஃபோர்த் ஒன் என்னென்னு பார்த்தீங்கன்னா சதி. ஸோ சதி எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். Sati was a social evil that prevailed in Indian society, especially among the Rajput. ஸோ சத்தி அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு மேஜர் சோஷியல் இவில் தான். ஸோ அதை நம்ம இந்தியன் சொசைட்டியில் இருந்தது எஸ்பெஷலாக ரொம்ப பர்டிகுலராக யார்கிட்ட இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ராஜ்புத் கிட்ட இருந்தது. இயர்லி இட் வாஸ் அன் வாலண்டரி ஆக்ட், பட் லேட்டர் பை த ரிலேட்டிவ்ஸ் ஃபோர்ஸ்ட் த விடோ டு சிட் ஆன் த ஃபியூனரல் பயர். ஸோ இயர்லிய முன்னாடி வந்துட்டு இது வந்துட்டு ஒரு வாலண்டரி ஆக்டாக தான் இருந்தது. மனைவியே வந்துட்டு முன் வந்து நான் உடன்கட்டை ஏறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் லேட்டர் பீரியட் ஆக ஆக ரிலேட்டிவ்ஸ் வந்துட்டு அந்த விடோவை ஃபோர்ஸ் பண்ணிவிட்டு அந்த ஹஸ்பண்டோட ஃபியூனரல் பயர் அந்த ஃபயரில் வந்துட்டு நீ உட்காரணும் அப்படின்னு சொல்லி அவங்கள ஃபோர்ஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. த இட்டாலியன் ட்ராவலர் நிக்கோலோ கான்டி, ஹூ விசிட்டட் த விஜயநகர் அபவுட் த இயர் ஏடி 1420, நோட்ஸ் தட் த இன்ஹாபிட்டன்ஸ் ஆஃப் திஸ் ரீஜியன் மேரி ஆஸ் மெனி வைஃப்ஸ் ஆஸ் தே ப்ளீஸ், ஹூ ஆர் பேர்ன்ட் வித் தயர் டெட் ஹஸ்பண்ட்ஸ். ஸோ இந்த இட்டாலியன் ட்ராவலர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த நிக்கோலோ கான்டி அப்படிங்கிறவர் வந்துட்டு ஒரு இட்டாலியன் ட்ராவலர். அவர் வந்துட்டு விஜயநகரம் வந்துட்டு ஏடி 1420 ஏடியில் வந்துட்டு விசிட் பண்ணார். ஸோ விசிட் பண்ணி என்ன நோட்டீஸ் பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரீஜனில் இருக்கக்கூடிய நிறையா ரூலர்ஸோ இல்லை வேறு யாராவது ஜமீன்தாஸ் அப்படி இருக்கக்கூடிய மென்ஸ் வந்துட்டு நிறையா ஒய்ஃப்ஸை வந்துட்டு மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. ஸோ சப்போஸ் அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க மேரேஜ் பண்ண அத்தனை ஒய்ஃப்ஸும் வந்துட்டு அந்த ஹஸ்பண்டோட ஃபியூனரல் பயிரில் வந்துட்டு பேர்ன் ஆயிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் நோட் பண்ணார். இந்த இயர்லி இயர்ஸ் ஆஃப் 19th செஞ்சுரி சத்தி வாஸ் இன் ப்ராக்டிஸ் இன் வேரியஸ் பார்ட்ஸ் ஆஃப் பெங்கால், வெஸ்ட் இண்டியா அண்ட் சதர்ன் இந்தியா. ஸோ 19th செஞ்சுரியோட இயர்லி பார்ட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சத்தி வந்துட்டு பெங்கால், வெஸ்டர்ன் இந்தியா அண்ட் சதர்ன் இந்தியாவில் வந்துட்டு நிறையா பிளேசஸில் வந்துட்டு ப்ராக்டிஸில் இருந்தது. இன் 1811, ஜெகன் மோகன் ராய், பிரதர் ஆஃப் ராம் மோகன் ராய், passed away and his wife was burnt along with him. So 1811 la pathinga appadina Jagan Mohan Roy abdingar yaarun pathingana Ram Mohan Roy adha Raja Ram Mohan Roy irukangala avangaloda brother da vandu Jagan Mohan Roy. So avar irandarraru iranda peraga avangaloda wife vandu and funeral pyre la vandu irakkranga. Ram Mohan Roy was moved to the extreme at the sight of it and took an oath that he would have the cruel practice abolished by law. So appa vandittu Raja Ram Mohan Roy vandittu oru oath eduthukkarar, adhaavadhu sabadham edukkarar andha edathila. Enna idhukku appuram vandittu yaaru vandittu indha idunala irakka maatanga, indha cruel practice vandittu sattapoorvamama vandittu na abolish panuvan solittu oru oath edukkarar. He carried on a continuous agitation
த்ரூ ப்ரெஸ் அண்ட் பிளாட்ஃபார்ம் ஃபார் த அபாலிஷன் ஆஃப் சதி. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க, கண்டினியூஸாக அந்த சத்தியை வந்துட்டு எகெயின்ஸ்ட் பண்ணி நிறையா இது அகிட்டேஷன்ஸ் பண்ணுறாரு. நிறைய ப்ரெஸ் மூலயமாகவும் இந்த அபாலிஷனை எப்படி, இந்த சத்தியை வந்துட்டு எப்படி அபாலிஷ் பண்ணலான்னு சொல்லி டிஃப்ரெண்ட் பிளாட்ஃபார்ம்ஸில் வந்துட்டு அவர் டிஃப்ரெண்ட் மெஷர்ஸ் வந்துட்டு எடுக்கிறாரு. ராஜாராம் மோகன் ராய் பப்ளிஷ்டு ஹிஸ் ட்ராக்ஸ் இன் 1818 to 1820, மேக்கிங் த பாயிண்ட் தட் த ரைட் ஆஃப் சதி வாஸ் நாட் என்ஜாயின்டு பை த சாஸ்திராஸ். ஸோ ராஜாராம் மோகன் ராய் என்ன பப்ளிஷ் பண்ணுறாரு அப்படின்னா, 1818 to 1820 இந்த சதி அப்படிங்கிறது வந்துட்டு எந்த சாஸ்திராஸ், அதாவது சாஸ்திர சம்பிரதாயங்கள்லாம் சொல்லுவாங்களே, எந்த சாஸ்திராஸ்லேயும் வந்துட்டு இதை சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. This material was used by the Serampore missionaries to shatter the generally accepted view that Sati was an integral part of Hindu religion. So, இதை வந்துட்டு இந்த இவர் சொன்னதை வந்துட்டு யார் யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, செரம்பூர் மிஷினரிஸ் வந்துட்டு யூஸ் பண்ணி அந்த சத்தி அப்படிங்கிறது வந்துட்டு ஹிந்து ரிலீஜனில் ஒரு இன்டெக்ரல் பார்ட்டே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு அக்செப்ட் பண்ணி அதை வியூக்கு கொண்டு வராங்க. ஆர்த்தடாக்ஸ் ஹிந்து ஒப்பீனியன் எகெயின்ஸ்ட் அபாலிஷன் வாஸ் அட்வொகேட்டட் பை ராதகாந்தா தேபப் அண்ட் பாவனி சரண் பானர்ஜி. ஸோ இந்த ஆர்த்தடாக்ஸ் ஹிந்துனா ரொம்ப ஹையஸ்ட் கிளாஸ் ஹிந்துவில் இருக்கக்கூடிய ரொம்ப ஹையஸ்ட் கிளாஸில் இருக்கக்கூடிய பீப்புள்ஸ், அவங்களோட ஒப்பீனியன் இந்த அபாலிஷன் பற்றின ஒப்பீனியனும் வந்துட்டு யார் யார் அட்வொகேட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ராதாகாந்தா தேப் அப்படிங்கிறவரும் பவானி சந்திர பானர்ஜி அப்படிங்கிறவங்க வந்துட்டு அதை வந்துட்டு ஒத்துக்கிறாங்க. When Lord William Bentinck took up the question of Sati, he found that the abolition can be recommended by the judges of the criminal courts. ஸோ லார்ட் வில்லியம் பெண்டிங் வந்துட்டு நம்மளோட இந்தியாவோட கவர்னராக இருக்கும்போது அவர் வந்துட்டு இந்த சத்தியை பற்றி ஒரு குவஸ்டினை கேட்குறாரு. ஸோ அப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சத்தியை வந்துட்டு அபாலிஷ் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ரெக்கமெண்டேஷன் வந்துட்டு எல்லா கிரிமினல் ஜட்ஜஸ் கிட்டேருந்தும் வருது. He passed the regulation 17 on December 4, 1829, declaring the practice of sati or burning or burying alive the widow of Hindus illegal and punishable by the criminal courts. So adanal vandittu 1829 la vandu or regulation pass pandraru December 4 1829 la. So adu padi enna nu pathingana sathiye vandittu pandrathu sathi illati and funeral pyre la vandittu widows vandittu erikkirathu illati avangala uyiroda podaikkirathu abdingiradhu vandittu or illegal ana onnu adu vandittu punishable law abdin solittu avaru vandittu pass pandraru. Similar legislative measures were enacted soon after in Bombay and Madras. So அதே மாதிரி சூன் அதுக்கு அந்த ஆக்டை பாஸ் பண்ண உடனேமே பாம்பே அண்ட் மெட்ராஸில் நிறையா அந்த சத்தியை வந்துட்டு அபாலிஷ் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறையா ஆக்ட் வந்துட்டு கொண்டு வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதான் வந்துட்டு சத்தி. ஸோ இப்படி தான் வந்துட்டு சத்தி வந்துச்சு, இப்படிலாம் அது வந்துட்டு அபாலிஷ் ஆச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா தேவதாசி சிஸ்டம், லாஸ்ட்டு சோஷியல் இவன் என்ன பார்த்தீங்கன்னா தேவதாசி சிஸ்டம். த வேர்ட் தேவதாசி ஆர் தேவர் அடியல் மீன்ஸ் சர்வன்ட் ஆஃப் காட், டான்சிங் கேர்ள் டெடிக்டட் டு த சர்வீஸ் ஆஃப் த காட் இன் எ டெம்பிள். ஸோ தேவதாசி இல்லாட்டி தேவர் அடியல் அப்படிங்கிறது வந்துட்டு என்னென்ன வந்துட்டு காடுக்கு வந்துட்டு ஒரு கடவுளுக்கு வந்துட்டு சர்வண்ட்டாக இருக்கிறது, சர்வன்ட் ஆஃப் காட் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேர்ள் சைல்டாக இருக்காங்களா அவங்களோட ஹோல் லைஃப்பை வந்துட்டு அந்த டெம்பிள் இருக்கக்கூடிய காடுக்காகவே சர்வீஸுக்கு வந்துட்டு சர்வீஸ் பண்ணுறக்காகவே அவங்க ஹோல் லைஃப்பை வந்துட்டு ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. தேவதாசி சிஸ்டம் வாஸ் ஏ சோஷியல் இவல். ஸோ தேவதாசி சிஸ்டம் அப்படிங்க வந்துட்டு ஒரு சோஷியல் இவல் தான். தேர் வாஸ் ஆல்சோ ட்ரெடிஷன் ஆஃப் டெடிக்கேட்டிங் ஒன் டாட்டர் டு த டெம்பிள். ஸோ என்ன ட்ரெடிஷன் இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபேமிலியில் வந்துட்டு கேர்ள் சைல்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த கேர்ள் சைல்டு வந்துட்டு அந்த டாட்டரை வந்துட்டு அந்த டெம்பிளுக்கு வந்துட்டு டெடிக்கேட் அப்படியே கொடுத்துடணும் அவங்க வந்துட்டு. In addition to taking care of temple, they learned and practiced Bharatanatyam and other classical traditional Indian arts. So, அந்த டெம்பிளுக்கு டெம்பிளை பார்த்துக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தை வந்துட்டு ஒரு பரதநாட்டியம், இந்தியன் ஆர்ட்ஸில் வந்து ஒரு பரதநாட்டியம் இல்லாட்டி வேறு ஏதாச்சும் டான்ஸஸ் வந்துட்டு அவங்க வந்துட்டு லேர்ன் பண்ணிக்கணும். லேட்டர் ஆன் தி வேர் இல்ட்ரீட்டட் அண்ட் ஹியூமிலேட்டட். ஸோ பீரியட்ஸ் அந்த நாட்கள் வந்துட்டு போக அவங்களுக்கு வந்துட்டு ஒரு இல்ட்ரீட் ஒரு நல்ல ஹானரே இல்லாமல் இல்ட்ரீட் பண்ண ஆரம்பித்தாங்க. The Devadasis lost their dignity, sense of pride, self-respect and honor. So later periods la pathina and the Devadasis vandu avangala dignity, avangala self-respect, avangala honor ellathiyume vandu elaka aarambichanga. Dr. Muthulakshmi ammayar,
who was the first woman doctor in India, dedicated herself for the cause of abolishing the cruel practice of Devadasi system from Tamil Nadu. So, நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் who was the first woman doctor in India. இந்தியாவிலே வந்துட்டு ஃபஸ்ட்டு உமன் டாக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த முத்துலட்சுமி அம்மையார் தான். ஸோ அவங்க வந்துட்டு அவங்களோட ஹோல் லைஃப்பை வந்துட்டு இந்த க்ரூயல் ப்ராக்டிஸ் இந்த தேவதாசி சிஸ்டத்தை வந்துட்டு அபாலிஷ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களோட ஹோல் லைஃப்பை வந்துட்டு டெடிக்கேட் பண்ணாங்க. அப்ரிஷியேட்டிங் ஹர் ரோல் இன் த அகிட்டேஷன் அகேன்ஸ்ட் தி தேவதாசி சிஸ்டம் ஷி வாஸ் நாமினேட்டட் டு த தமிழ்நாடு லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் இன் 1929. ஸோ அவங்களோட ரோலை வந்துட்டு அப்ரிஷியேட் பண்ணி அவங்களுக்கு என்ன பொசிஷன் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சிலில் வந்துட்டு ஒரு பொசிஷன் வந்துட்டு கொடுக்குறாங்க 1929. பெரியார் இவி ராமசாமி வாஸ் இன்ஸ்ட்ருமெண்டல் இன் பாசிங் த தேவதாசி அபாலிஷன் பில். ஸோ இவரும் வந்துட்டு பெரியாரும் வந்துட்டு ஒரு காரணமாக இருக்கிறாரு. டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் ப்ரப்போஸ் த பில் டு த மெட்ராஸ் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் இன் 1930. ஸோ 1930 நடந்த அந்த இதில் வந்துட்டு முத்துலட்சுமி அம்மையார் வந்துட்டு இந்த பில்லை வந்துட்டு இந்த அபாலிஷ் பண்ணணுங்கிறத வந்துட்டு ப்ரப்போஸ் பண்ணுறாங்க. மூவலூர் ராமாமிர்தம் வாஸ் எட் அனதர் உமன் ஹூ ஃபவுட் ஃபார் த எமானிசிபேஷன் ஆஃப் த தேவதாசி சிஸ்டம். ஸோ மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் அப்படிங்கிற வந்துட்டு இன்னொரு உமன் அவங்களும் வந்துட்டு இந்த தேவதாசி சிஸ்டத்தை வந்துட்டு அபாலிஷ் பண்ணணும் அப்படிங்கிறக்காக போராடினவங்க தான். வித் த கண்டினியூஸ் மாடல் சப்போர்ட் ரெனண்டட் பை ராஜாஜி பெரியார் அண்ட் திருவி கல்யாண சுந்தரனார் ஷி ரைஸ்ட் த ஸ்லோகன் அகெயின்ஸ்ட் திஸ் க்ரூயல் ப்ராக்டிஸ். ஆஸ் எ ரிசல்ட் த கவர்மெண்ட் பாஸ்டு த தேவதாசி அபாலிஷன் ஆக்ட். ஸோ இவங்களோட கண்டினியூஸான ஒர்க்னாலேயோ மாரல் சப்போர்ட் ராஜாஜி பெரியார் கல்யாண சுந்தரனார் இவங்களோட மாரல் சப்போர்ட்னாலேயோ இந்த க்ரூயல் ப்ராக்டிஸை வந்துட்டு க்ரூயல் ப்ராக்டிஸ்க்கு எகெயின்ஸ்டாக நிறைய ஸ்லோகன்ஸ் எல்லாம் கொண்டு வந்தாங்க. ஸோ அதோட ரிசல்ட்டாக கவர்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா தேவதாசி அபாலிஷன் ஆக்டை வந்துட்டு பாஸ் பண்ணாங்க. ஸோ இதான் வந்துட்டு தேவதாசி சிஸ்டம். ஸோ தேவதாசி சிஸ்டம் இப்படி தான் இருந்துச்சு. இவங்கள்லாம் ரொம்ப ஃபவுட் பண்ணி தான் வந்துட்டு அந்த தேவதாசி சிஸ்டத்தை வந்துட்டு அபாலிஷ் பண்ணாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ தீஸ் ஆர் த மேஜர் சோசியல் இவில்ஸ் இன் அவர் சொசைட்டி டியூரிங் த பீரியட். ஸோ ஃபஸ்ட்டு ஃபீமேல் இன்ஃபான்டிசைட் பார்த்தோம், நெக்ஸ்ட்டு ஃபீமேல் ஃபீட்டிசைட் பார்த்தோம், தேர்ட் ஒன் இஸ் சைல்டு மேரேஜ், ஃபோர்த் ஒன் இஸ் சத்தி, அண்ட் ஃபிஃப்த் ஒன் இஸ் தேவதாசி சிஸ்டம் பார்த்தோம். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் என்ன பார்க்கலாம்னா ரோல் ஆஃப் சோஷியல் ரிஃபார்மர்ஸ். ஸோ சோஷியல் ரிஃபார்மர்ஸோட ரோல் என்ன, இதையெல்லாம் வந்துட்டு எராடிகேட் பண்ணுறக்கா அவங்களோட ரோல் என்னவாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த கிளாஸ் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கிளாஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.